சென்னை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு பெய்த கனமழை தற்போது வரை நீடித்து வருகின்றது. விடிய விடிய பெய்த கனமழையால் சென்னையின் பெரும்பாலான இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. கிண்டி, ஒலிம்பியா அருகே சாலையின் இருபுறமும் தண்ணீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பல இடங்களில் வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. வடபழனி, அசோக் நகர் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி அடைந்துள்ளனர். சென்னை புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் விடிய விடிய மின்னலுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், ஒரகடம், கொரட்டூர், திருமுல்லைவாயல், ஆவடி, பட்டாபிராம், திருநின்றவூர் உள்ளிட்ட பகுதிகளில் நள்ளிரவு முழுவதும் கனமழை கொட்டித் தீர்த்தது. இதனால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. பல இடங்களில் நிலத்தடி நீர் உயர்ந்து வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கின்றது. குறிப்பாக கொரட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக அங்குள்ள வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதேபோல் வடசென்னைக்கு உட்பட்ட பெரம்பூர், கொளத்தூர், புளியந்தோப்பு, வியாசர்பாடி, கொடுங்கையூர், திருவிக நகர் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மழைநீர் சாலைகளில் குளம் போல தேங்கியுள்ளது. குறிப்பாக வியாசர்பாடி கணேசபுரம் மேம்பாலம் பகுதியில் மழைநீர் அதிக அளவில் தேங்கியுள்ளது. மற்றொரு இடமான வியாசர்பாடி ஜீவா மேம்பாலம் கீழ் பகுதியிலும் மழைநீர் அதிக அளவில் தேங்கியுள்ளது. இந்த இரண்டு இடங்களிலும் மாநகராட்சி அதிகாரிகள் ராட்சத மோட்டார் போட்டு தண்ணீரை வெளியே எடுத்து வருகின்றனர். மேலும் புளியந்தோப்பு நெடுஞ்சாலை, டிக்காஸ்டர் சாலை, ஸ்டாரன்ஸ் ரோடு உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் வெளியே வருவதற்கு அச்சப்பட்டு வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இந்நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழை மற்றும் வெள்ளம் சார்ந்த புகார்களை தெரிவிக்க உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மழைநீர் தேக்கம் உள்ளிட்ட புகார்களை தெரிவிக்க 1913 என்ற எண்ணிலும் 0442561920 0442561920 0442561920 என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் 9454772005 என்ற எண் மூலமாக வாட்ஸ்அப் வாயிலாக பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.